வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2022 ஐஎப்பி வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்க மாடலை பற்றி அந்த ரிவ்யூ உங்களுக்கு நான் சொல்கிறேன். நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியில் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா கஸ்டமருமே கொஞ்சம் பதட்டப்படுவாங்க. ஃபியூச்சரில் எதுவும் பிரச்சனை வருமா என்னென்னு. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது தேவையில்லை. இதிலே பார்த்தீங்கன்னா அக்வா எனர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் சாஃப்ட் டிவைஸிங் உள்ளே இருக்கும். அது வந்து நம்ம தண்ணியில் உள்ள தன்மையை உங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்துரும். எவ்வளோ தான் ஹார்ட்னஸாக இருந்தாலும் அதில் வந்து பாதியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணுற ஒரு மெத்தடில் தான் இருக்கும். நம்ம பவுட்ரு போடுறது எல்லாமே நமக்கு இங்கே தனியாக ஒரு ட்ரே கொடுத்துருவாங்க. பவுடர், லிக்விடு, கம்போர்ட் இந்த மாதிரியானது நம்ம வந்து தனித்தனியாகவே ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் மாடல் நம்பர், மிஷினோட மாடல் நம்பர் இங்கே வந்துடும் உங்களுக்கு. செனோரிட்டா WSS ஸ்ட்ரீம் இந்த வருஷத்தில் வந்த மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு வந்து 16 ப்ரோக்ராம் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த 16 ப்ரோக்ராமில் நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமாஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. இதே நம்ம வேறு பிராண்டோட நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா அதிகபட்சம் நமக்கு வந்து ஒரு 2 ப்ரோக்ராம் மட்டும்தான் ஸ்ட்ரீமில் கொடுத்துருப்பாங்க. இந்த 5 ப்ரோக்ராம் நமக்கு வந்து ஸ்ட்ரீம் வரும்போது என்ன பண்ணோம்னா, நம்ம லாஸ்ட்டில் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஸ்பின்னிங் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 1 லிட்டர் தண்ணியை உங்களுக்கு வந்து எடுத்து 100% நீராவியாக கன்வெர்ட் பண்ணிட்டு அது மூலமாக ட்ரை பண்ணி கொடுக்கும். அப்போ நமக்கு ட்ரை பண்ணும்போது இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பின்னிங் 7 நிமிஷம் நடக்கும். அதில் அந்த ட்ரம்மோடைய கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வாஷிங் ரென்ஸுக்கு வந்து ஒரு 12 செகண்ட் கிளாக் வைஸில் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேஷனில் இருக்கும். ஆனால் ஸ்பின்னிங் நடக்கும்போது மட்டும் ட்ரம்மோடைய மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் மட்டும்தான் நமக்கு வந்து ரொட்டேஷன் ஆகும். அந்த டயத்தில் இந்த ஸ்ட்ரீம் ப்ரொடியூஸ் ஆகும்போது நமக்கு ட்ரம்மோட இது பார்த்தீங்கன்னா 3.5 நிமிஷம் கிளாக் வைஸ்லையும் 3.5 நிமிஷம் ஆன்டி கிளாக் வைஸ்லையும் ரொட்டேஷன் ஆகும்போது அந்த ஸ்ட்ரீமானது நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து 2 சைடுமே ஈவனாக ப்ரொடியூஸ் ஆயிரும். இன்னொன்று அதிக சுருக்கங்கள் இருக்காது. ஒன்று துணி வந்து சிக்காமல் தனித்தனியாக வந்துடும். அது போக இதில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4D வாஷ் அவர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. நார்மலாக எந்த ஒரு வாஷிங் மிஷினுமே நமக்கு தண்ணி எடுத்துகிட்டு ட்ரம்முக்கு மேலே இருந்தால் தண்ணி வந்து உள்ளே என்ட்ரி ஆகும். இதில் போகும்போது உங்களுக்கு வாஷ் பண்ணும்போது இந்த 3 சைட்லேருந்து உங்களுக்கு வந்து தண்ணி இந்த டோர் ஷவர் சிஸ்டத்தை ஒன்று இதுவாகும். இந்த ப்ளூ கலர் நாப் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து உங்களுக்கு தண்ணி ஸ்ப்ரே ஆகும். அதே மாதிரி இந்த லப்பருடைய இதில் இருந்து உங்களுக்கு தண்ணி ஸ்ப்ரே ஆகும். அடிஷனலாக அங்கே உள்ளே வந்து 2 சைடும் ஸ்ப்ரே ஆகும். இதைத்தான் நம்ம வந்து 4D வாஷ் ஷவர் சிஸ்டம்னு சொல்கிறாங்க. இதில் வரக்கூடிய பேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபெதர் டச்சிலே கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ப்ரோக்ராம் இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணும்போது ஒவ்வொருத்தரையும் இந்த இண்டிகேஷன் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு லைட்டும் ஸ்ப்ளிங் ஆகிக்கிட்டே இருக்கும். நமக்கு என்ன ப்ரோக்ராம் வேணுமோ அதில் நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். அதோடைய ஸ்பின் ஸ்பீடு, டெம்பரேச்சரு, அடிஷனலாக வந்து ஒரு ஃபீச்சர்ஸ் நமக்கு ஒரு 6 ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. டிலே ஸ்டார்டிங்கு, டைம் சேவரு, எக்ஸ்ட்ரா ரின்ஸு, சோக்கிங்கு, ஃப்ரீ வாஷ், இந்த மாதிரி நமக்கு எது தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கூட எக்ஸ்ட்ரா நம்ம ப்ரோக்ராம் ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம். வேரியேஷன் எல்லாமே நம்ம இதில் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி கொடுத்துருவாங்க. வாரண்டி இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக 4 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஃபுல் வாரண்டி கொடுத்துருவாங்க. 10 இயர்ஸ் மோட்டார் வாரண்டி வந்துடும். அடிஷனலாக எந்த ஒரு இதுலையும் கொடுக்காத ஒன்று என்னென்னா உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ்க்கு வந்து ஸ்பேர் சப்போர்ட் வாரண்டியும் கொடுத்துருப்பாங்க. அது ஒன்று உங்களுக்கு வந்து ப்ளஸ். இன்னொன்று இதில் நமக்கு ஆன் ஆஃப் பட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுற அந்த நாப்லே சென்ட்ரு பொசிஷனில் தான் இருக்கும். டோரும் உங்களுக்கு வந்து நார்மல் நமக்கு வந்து ஃப்ரெஷிங் டைப் டோர் தான். கீழே வந்து நமக்கு அந்த எமர்ஜென்சி வால்வு கொடுத்துருவாங்க. ஆனால் ஃப்ரண்ட் லோடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணி நீங்கள் ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், நமக்கு வந்து டோர் ஆனது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். நம்மளோட ஊடால வந்து எந்த ஒரு டயத்துலையுமே நம்ம வந்து டோரை வந்து ஓப்பன் பண்ண முடியாது. சப்போஸ் ஒரு கரண்ட் இந்த மாதிரி போயிடுச்சுனாலும் கூட நம்ம அந்த டயத்தில் கீழே உள்ள இந்த எமர்ஜென்சி வால்வு நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த மூடியை மட்டும் திறந்து விட்டிங்கன்னா தண்ணி ரிலீஸ் ஆயிரும். நம்ம 2வது எடுத்துகிட்டு ட்ரெஸ் எடுத்து வெளியிலேயே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக தான். அது மாதிரி நம்ம சட்டையில் போட்டிருக்கக்கூடிய காயின், எந்த ஒரு இதாக இருந்தாலும் நமக்கு இங்கே வந்து ஸ்டோர் ஆகிடும். இதை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நமக்கு 16 ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து சிந்தட்டிக்கிலே வச்சலாம். ஏன்னா ரெகுலர் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாமே நம்ம அதில் பண்ணிடலாம். சப்போஸ் நம்ம எங்கேயா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர மெட்டீரியல் அந்த மாதிரி இப்போ நார்மலாக ஃப்ரண்ட் லோடிங்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 தடவை துவச்சிட்டு 3 தடவை அலசிட்டு ஒரு தடவை ஸ்பின் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த ப்ரோக்ராம் எல்லாமே நமக்கு வந்து கண்டினியூ அதே ரேஞ்சில் தான் ரன் ஆகும். இந்த எக்ஸ்பிரஸ் வாஷ் வைக்கும் போது மட்டும் நமக்கு ஒரு தடவை துவச்சி ஒரே தடவை அலசி பிணிஞ்சு கொடுத்துரும். நீங்கள் வந்து இதை வந்து நம்ம நார்மலாக இப்போ எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர மெட்டீரியல் அந்த மாதிரி தான் மட்டும் நீங்கள் எக்ஸ்பிரஸ் வாஷில் வச்சுக்கோங்க. மீதிப்படி இப்போ வீட்டில் வந்து நமக்கு வயசானவங்க இருக்காங்க, அவங்களுடைய ட்ரெஸ்ஸை துவைக்கிறதுனா நீங்கள் வந்து இந்த ஆன்டி அலர்ஜனில் போடலாம். இதில் போடும்போது என்னென்னா தண்ணியோடைய டெம்பரேச்சர் வந்து நமக்கு வந்து ஹெவியாக ஹீட் பண்ணிவிட்டு அது மூலமாக ட்ரை பண்ணி கொடுக்கும்போது அவங்களுடைய மெட்டீரியல் வந்து எந்த ஒரு ஃபேக்ட்ரி கிரிமினல் இருக்காது, எல்லாத்தையுமே நமக்கு வந்து டோட்டலாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அடிஷனலாக நமக்கு இங்கே கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீம் வாஷில் வந்து மிக்சட் டெய்லியில் ஸ்ட்ரீம் வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண போகிறதுனாலும் சரி, சப்போஸ் காட்டன் ட்ரெஸ்ஸு ஒயிட் இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்க ட்ரெஸ்ஸை துவைக்கிறீங்கனாலும் தனியாக ஸ்ட்ரீம் வாஷில் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இன்னொன்று பவர் ஸ்ட்ரீம் கொடுத்துருப்பாங்க. இந்த பவர் ஸ்ட்ரீமோடைய பெனிஃபிட் நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இதில் ஃபுல்லாமே நமக்கு லாஸ்ட்டில் ஸ்பின் பண்ணும்போது தான் தண்ணியை வந்து ஹாட் வாட்டராக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டீமாக ரிலீஸ் பண்ணும். இந்த ப்ரோக்ராமில் நமக்கு ரன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுக்கிறதே உங்களுக்கு வந்து ஸ்டீமாக தான் கன்வெர்ட் பண்ணும். அதே மாதிரி லாஸ்ட்டில் ஸ்பின் பண்ணும்போது ஸ்டீமாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும்.
லாஸ்ட்டில் ரெஃப்ரெஷ் ஸ்டீம் கொடுத்துருப்பாங்க. இதோட இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எங்கேயா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவீங்க, சரி ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி அயன் பண்ணிவிட்டு போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரின்ஸ் பண்ணி ட்ரை மட்டும் பண்ணி கொடுத்துரும். 1 லிட்டர் தண்ணியை மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு அது மூலமாக ட்ரை பண்ணி கொடுக்கும்போது நமக்கு அதில் டஸ்ட் எதுவுமே இருக்காது. நமக்கு அபோவில் வந்துட்டு நம்ம அந்த ட்ரெஸ்ஸை போடும் போது பார்த்தீங்கன்னா மேல் நமக்கு அங்கங்கே அரிக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இதில் வந்து உங்களுக்கு இருக்காது. இன்னொன்று தண்ணி செலவும் உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. டோட்டலாகவே 1 லிட்டர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி கொடுத்துரும். அதுபோக ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இந்த பட்டு சரிஸு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பயப்படுவாங்க. ஏன்னா ட்ரம் வந்து நமக்கு ஃபுல்லாக சுற்றும். நார்மலாக எந்த ஒரு இதுனாலுமே கிளாக் வைஸ் அன்டி கிளாக் வைஸ் ஃபுல்லாக சுற்றும் போது நமக்கு அடுத்து வைக்கிறதுனால அந்த அதில் உள்ள சிக்கனா அந்த டிசைனிங் எல்லாமே நமக்கு வந்து பிரிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அந்த ஹெடல் வாஷில் நீங்கள் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு துவைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு 18 லிட்டர் தண்ணி எடுக்கும். அந்த தண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் ட்ரம்மு வந்து வாஷிங் டயத்தவே ஸ்டார்ட் பண்ணும். அப்போது கிளாக் வைஸ் இந்த ஆஃப் சைக்கிள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரொட்டேஷன் இருக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்க நம்ம அந்த தொட்டில் ஆட்டும் முடியலாம், அந்த ஒரு எஃபெக்டில் இருக்கும் நம்மளோட ஒரு வாஷிங் ரிசல்ட் வந்து. ஆர்பிஎம் ஸ்பீடே உங்களுக்கு வந்து 800 கன்வெர்ட் பண்ணி எடுத்துகிட்டு 38 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து துவைச்சி கொடுத்தோம். வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 43,990. இப்போ நம்ம 6% ஆஃபர் போக நீங்கள் 41,200 எடுத்துக்கலாம். விட்டா மடுவுக்கு கரப்பைங்க போட்டுருக்கு. போட்டாச்சு